வெல்கம் டு ரேணுகா ரெசிபி. ஜனவரி 17, 2022. இன்றைக்கி இங்கே சரியான பேட் வெதர். 22-30 சென்டிமீட்டர் ஸ்னோ கொட்டி இருக்குது. ஸ்டில் கொட்டி கொண்டே இருக்குது. சரியான குளிர் காற்று. வெளியால் போக இயலாத அளவுக்கு வாகனங்கள் எல்லாம் புதஞ்சு நடக்க இயலாது அவ்வளோத்துக்கு சினோவாக கிடக்குது. ரோட்ஸ் எல்லாம் ஸ்லிப்பரியாக இருக்குது. அதில் கொஞ்சம் காட்சிகளை தான் வீடியோ எடுத்து இன்றைக்கு நான் இதில் போட்டிருக்கிறேன். எங்களோட டொரண்டோவில் இந்த மாதிரி வெதர் இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வருஷம் வின்டர் காலத்தில் இன்றைக்கு தான் வேஸ்டான அளவுக்கு ஸ்னோ கொட்டி சரியாக ஆக்கள் புதஞ்சு நடக்க முடியாத அளவுக்கு ஸ்னோவாக கிடக்குது. கூட இருக்கிறதால கார்கள் எல்லாம் ஸ்டக் ஆகி சைடுகளை ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் நோட்டு கொடுத்து திரும்ப இல்லாமல் அக்கள் எல்லாம் ஸ்டக் ஆகி கார்கள் எல்லாம் ரோட்டு வழியை நின்று கொண்டு இருக்குது. வீட்டு கூரைன்ற மேலே கராஜுக்கு மேலே இருக்கிற ரூஃபில் அவ்வளோ சினோ கொட்டி எங்களோட ரூமோட விண்டோவால் காட்டியிருக்கிறேன் பாருங்க. அது விண்டோவில் அரைவாசிக்கு சினோ மூடி போயிருக்குது. மேலே இருந்து பார்க்கல வீடுகள கூரைகள் எல்லாம் ஃபுல்லாக சினோவாகவே இருக்குது.